வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கருணா ஆடியோஸ். இந்த செட்டு ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. ஃப்ரண்ட் பொசிஷன் இது ஒரு ரீஒர்க் ஆம்பு தான். நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், சரிங்களா? அதனால் இது ஒரு ரீஒர்க் வீடியோ தான். இதுதான் ஃபஸ்ட்டு இருந்த பொசிஷன். இதில் வந்து நம்ம சப்பு ஃப்ரீக்வன்ஸ் வைக்கலை. ஏன்னா மேக்ஸிமம் அதை வச்சு அது பயன்படுத்த தெரியாமல் சில பேர் அது வந்து சப்பு பேஸ் நல்லான்னு சொல்கிறதுனால அது நம்ம வைக்க கிடையாது. ட்ரிபிள் பாஸு, இது டம்மி கண்ட்ரோலு. அண்ட் சப்பு வால்யூமு, சென்டர் வால்யூமு, ரியரு அண்ட் ஃப்ரண்ட் வால்யூமு, டோட்டல் மாஸ்டர் கண்ட்ரோல். இந்த வாட்டி இதில் பார்த்தீங்கன்னா எஸ்எம்கே ப்ளூடூத் யூஎஸ்பி பிளேயர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 2 9 பின் டேக்கல் சுவிட்சு ஃப்ரண்ட்டு. அண்ட் இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. நம்மளே அதில் இருந்த ட்ரான்ஸ்ஃபார்மு 24/0/24/7 ஆம்பியரு. அண்ட் இது பவர் செக்ஷனு ரெக்டிஃபை செக்ஷன் பார்த்தீங்கன்னா 10,000 MFTயில் 50 வோல்ட் கெப்பாசிட்டி 2. அதில் 6 ஆம்ப் டாய்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 போட்டிருப்போம். இது 5 வாட் ரெக்டிஃபை செக்ஷன் 1202 வந்து ஃபேனுக்கும் ப்ளஸ் பிடி போர்டு அண்ட் யூஎஸ் போர்டு நம்ம அதில் இருந்தோம். ஒரு 12 வாட் அண்ட் 5 வாட் ரெகுலேட் போட்டு எடுத்துருக்கோம். இந்த பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஒயரிங் நல்லா நீட்டாக பண்ணியிருப்பேன். இதில் என்ன சொல்கிறது, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி என்னையும் ஒயரை ஒட்ட விட்டிங்களே அந்த மாதிரி தான் சொல்கிறது. இதை கொஞ்சம் ஒயர் ஒட்டி தான் நம்ம மாதிரி நீட் பண்ணி நம்ம எடுத்துருக்கோம். 5 சேனல் பார்த்திங்கன்னா DDA 7294. அண்ட் வந்து இது சப்புக்கு பார்த்திங்கன்னா எம்டெக்கில் வந்து 4TR ஸ்டீரியோ போர்டு. இது நம்ம வந்து பிரிட்ஜு பண்ணி மோனோவோ பண்ணியிருக்கோம். ஸோ இதான் பிரிட்ஜு பண்ணி நம்ம அது மோனோவோ பண்ணியிருக்கோம். பேஸ்ட்ரிபிளுக்கு பார்த்திங்கன்னா பஸ் பிடி அண்ட் ப்ரோலாஜிக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர் மேக்ஸ், அதாவது ரூ மேக்ஸோட ப்ரோலாஜி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சீல்டு ஒயரு. இதுதான் இன்டீரியர். வாங்க ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு கேட்கலாம் வாங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சப்பு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதற மாதிரி தெரியும். காரணம் என்னன்னா நம்ம சப்பு பார்க்குற நிறைய பொருள் இருக்குது. நேரில் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்ட்ரு. அடுத்தது வந்து சரவுண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு. அடுத்து சென்டர் வைக்கிறேன்.